இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பினால் வாழ்த்துக்கள். இந்த புதிய வருஷத்தினுடைய வாழ்த்துதலை 2021 வருடத்தினுடைய நல்லாசிகளையும் வாழ்த்துதலையும் தியோப்ரியா மினிஸ்ட்ரி சார்பாக உங்களுக்கு சொல்கிறதுல மிகுந்த சந்தோஷம். தியோப்ரியா மினிஸ்ட்ரி இந்த ஃபேமிலியில் இணைந்திருக்கிறவங்கள ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிறத பார்க்க போகிறீங்க. இதை முதல் முறையாக பார்க்குற உங்களையும் அற்புதமாக ஆண்டவர் வழி நடத்துகிறார். தொடர்ந்து ஆண்டவர் கொடுக்குற அற்புதமான செய்தி கேட்கலாமா? இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய வருஷத்தில் புதிய நன்மைகளையும் கிருபைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த புதிய வருஷம் ஆசீர்வாதமான வருஷமாக உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த 2021 ஒரு பிளெஸ்ஸட் இயராக உங்களுக்கு இருக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் என்ன நமக்கு செய்ய போகிறார், இந்த வாக்குத்தத்தம் என்னது, ஆண்டவர் செய்ய போகிற காரியம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கிறீங்களா? அதை கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம ப்ரே பண்ணிடலாமா? ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோமப்பா. உம்முடைய அளவில்லாத பிரசனம் அப்பா இதை கேட்குற ஒவ்வொருவரையும் மூடட்டும் ஆண்டவரே. உம்மோடு இணைந்து நடக்கிற அனுபவம் ஒவ்வொருவருக்குள்ளாலும் உண்டாகட்டும் ஆண்டவரே. இந்த புதிய வருஷம் ஆசீர்வாதத்தின் வருஷமாக, சமாதானத்தின் வருஷமாக, சந்தோஷத்தின் வருஷமாக கேட்குற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் மாறப்போவதற்கு நன்றி. நீங்கள் செய்ய நினைக்கிறதை ஒருவனாலும் தடை பண்ண முடியாததற்காக நன்றி. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அப்படியே சம்பவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் இந்த வருஷத்தை ஒரு பெயர் கொடுக்கணும் அப்படின்னா 2 விதமான பேரில் என்னோட இடைப்பட்டார். ஒன்று இயர் ஆஃப் ரெஸ்ட்ரேஷன், இன்னொன்று இயர் ஆஃப் ப்ராஸ்பர். இந்த 2 காரியங்களும் நடக்க போகுது. ஒரு ரெஸ்ட்ரேஷன் ப்ராசஸும் நடக்க போகுது, ஒரு ப்ராஸ்பரும் நடக்க போகுது. ஸோ இதற்கு ஆதாரமாக எசேக்கியேல் 36வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனம், அதில் 3 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல ஒரு பெருக்கம் அதில் உண்டாகிறது பற்றி சொல்லப்படுகிறது. அடுத்தது ஒரு இடைப்பட்ட நாட்களில் இருந்த ஒரு குழப்பங்கள், போராட்டங்கள் மாறி மறுபடியும் நற்சீர் பிறந்தப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. கடைசியாக அந்த நற்சீர் எப்படி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெஸ்ட்டுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோமே, அந்த டைமை விட சூப்பரான ஒரு டைமாக இருக்கும், அந்த காரியத்தை விட சூப்பரானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த வசனத்தை நீங்கள் எடுத்து வாசி பாருங்கள். எசேக்கியேல் 36:11 நான் வாசிக்கிறேன். இப்போ, உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பழுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்கள் நீங்கள் இருந்த நிலையில் நான் உங்களை ஸ்தாபித்து, ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக்குவேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறேன் அப்படின்னா, நான் தான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அறிந்து கொள்வீர்கள், உங்கள் மூலமாக மற்றவர்களும் ஆண்டவர் அறிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக ஆண்டவர் சொல்கிறார். இப்போது ஒவ்வொரு செக்டர்லையும் என்னென்ன நடக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா திருச்சபையில் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். திருச்சபை சொசைட்டியில் ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக மாறப்போகிறது. எப்படின்னா, இதுவரை திருச்சபையில் ஏதோ நடக்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸ் போகிறாங்க, ஆராதிக்கிறாங்க, ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இல்லை, எல்லாருடைய கவனமும் திருச்சபை நோக்கி மாறப்போகிறது. அநேக சூப்பர் நேச்சுரல் காரியங்கள் திருச்சபைகளுக்கு உள்ளாலும் வெளியிலும் நடக்க போகிறது. கிறிஸ்தவர்களை கொண்டு நடத்தப்படுகிறது. முன்னாடி பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன்ஸ்க்கு ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய அந்தஸ்து இருந்துச்சு. அந்தஸ்தையும் தாண்டி அவர்களுக்கு மேலே ஒரு மரியாதை இருந்தவங்கன்னா தப்பு பண்ண மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள்லாம் இது பண்ண மாட்டாங்க, அது பண்ண மாட்டாங்கன்னா, இடைப்பட்ட நாட்களில் கிறிஸ்தவர்கள் பேரளவில் தான், அவங்களுக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு மற்றவர்கள் சொல்கிற விதத்தில் நம்ம இடைப்பட்ட நாட்கள் அப்படி ஒரு சூழல் மாறி போயிருந்துச்சு. இன்னைக்கு மறுபடியும் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் ஒரு ரெஸ்ட்ரேஷன் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் இந்த ஆண்டவரை உண்மையாக பற்றி பிடித்திருக்கிற கிறிஸ்தவர்கள் சொசைட்டியில் பெரிய அந்தஸ்தில் வரப்படுவாங்க. இவங்க உண்மையில கிறிஸ்தவங்க, இவங்க ரியல் கிறிஸ்டியன்ஸ், இவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்க போகிறோம். அவர் கிறிஸ்தவர்கள் சொசைட்டியில் அந்தஸ்தில் வர்றதை பார்க்க போகிறோம். எஸ்பெஷலி இது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸில் மேக்ஸிமம் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள், அந்த ஃபஸ்ட் கிரேடில் வரக்கூடியவர்கள், அதோடைய பர்சன்டேஜ் கிறிஸ்டியன்ஸ் தான் இருக்க போகிறாங்க.
கிறிஸ்தவர்களை ஆண்டவர் பொசிஷன் பண்ணுற டைம், உயர்ந்த ஸ்தானங்களில் நிறுத்துகிற கவர்மெண்ட்டோட பெரிய பெரிய பொசிஷன்ஸில் ஆண்டவர் நிறுத்துகிற ஒரு டைம். இந்தியாவிலும் இது நடக்கும், இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் இது நடக்கும். இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்திங்கன்னா, இன்டர்நேஷ்னல் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவோட இன்னும் சில காரியங்களை சொல்லிடுறேன். அதே போல் சூப்பர் நேச்சுரல் காரியங்கள் ரொம்ப அதிகமாக நடக்கும். நியூஸ் சேனல்ஸ் சூப்பர் நேச்சுரல் காரியங்களை டெலிகாஸ்ட் பண்ணும். கிறிஸ்டின் சேனல்ஸில் செக்யூலர் சேனல்ஸ் இது டெலிகாஸ்ட் பண்ணுறதை நீங்கள் இந்த இயரில் பார்க்க போகிறீங்க. சூப்பர் நேச்சுரல் காரியங்கள் நியூஸ் பேப்பர்ஸ் செய்தியாக சொல்ல போகிறது. அப்போ திருச்சபையின் ஊழியம் ஒரு நாள் சுவருக்குள்ளாலேருந்து சொசைட்டிக்குள்ளால் வரப்போகிறது. மந்தையில் சேராத அநேகம் பேர் திருச்சபையில் சேர்த்து கொள்ளப்படுகிற காலம். அதே போல் உண்மை கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிற காலம். நம்ம இந்திய தேசத்தில் பார்த்திங்கன்னா இதோட இன்க்ரீஸ் ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்ச் இருக்க போகிறது. கிறிஸ்டியன்ஸ் உண்மை கிறிஸ்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக போகிறது, திருச்சபைகள் பெறுகிறது, ஊழியங்கள் வர்த்திக்கப்படுகிறது, அநேக வைராக்கியமுடைய ஊழியர்கள் எழும்புகிறாங்க. அப்புறம் உண்மை உள்ள கிறிஸ்தவர்கள் ஹையர் பொசிஷனில் வர்றது நான் ஆல்ரெடி சொன்னேன். பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்கு முன்னாடி நான் ஒன்று திரும்ப சொல்கிறத நீங்கள் கவனிச்சிட்டு, உண்மை உள்ள கிறிஸ்தவர்கள்னால் ஆண்டவரோட டீப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, பேரில் கிறிஸ்டின் பேர் வச்சுருக்கிறவங்கள அல்லது சர்டிஃபிகேட்டில் கிறிஸ்டின் பேர் வச்சுருக்கிறவங்கள, ஆண்டவரோட உண்மையாக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க உயர்த்தப்படுகிற இயர் 2021. அப்புறம் பார்த்திங்கன்னா வேர்ல்டு வைடாக பார்த்திங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் செக்டர்ஸ், இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் செயின்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஹோட்டல் செயின்ஸ், அதே மாதிரி பிஸ்னஸ் செயின்ஸ் இருக்குதுல்ல, இது எல்லாமே இந்த இப்படிப்பட்டதில் கிறிஸ்தவர்கள் அதோட ஓனர்ஷிப்பை எடுக்கிற ஒரு டைம். இந்த வருஷத்தில் அப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய நடக்க போகிறது. சொசைட்டியில் கிறிஸ்டியன்ஸ்க்கு ஒரு பெரிய பெயர் இன்டர்நேஷ்னல் லெவலில் உண்டாகிறத பார்க்க போகிறோம். பிஸ்னஸ் செக்டர், எந்த செக்டர் எடுத்தாலும் ஹையர் பொசிஷனில் உண்மை கிறிஸ்தவர்கள் அப்படியே உயர்த்தப்படுகிறதையும் அவர்கள் பொசிஷன் பண்ணப்படுகிறதையும் பார்ப்போம். அதே நேரத்தில் வேர்ல்டு வைடாக என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருளாதார வீழ்ச்சியை இந்த வருஷம் சந்திக்கும். போன 2021 இருந்ததை விட அதிகமான வீழ்ச்சியை சந்திக்கும். நிறைய பிஸ்னஸில் ஒரு டல்னஸ், அப்படி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் ஒரு சைடு. ஆனால் இன்னொரு சைடு என்ன தெரியுமா நடக்கும், உண்மை கிறிஸ்தவர்கள் உயர்ந்துகிட்டே இருப்பாங்க. இந்த நெருக்கமான சூழ்நிலை தான் நான் கர்த்தர், என் பிள்ளைகளை உயர்த்துகிறது நான் அப்படிங்கிறது ஆண்டவர் வெளிக்காட்டுற ஒரு வருஷமாக இது இருக்க போகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் என்ன இருக்கும் அப்படின்னா, உண்மை கிறிஸ்தவர்களுக்கும் போலி கிறிஸ்தவர்களுக்கும் ஆண்டு ஒரு வித்தியாசத்தை காட்டுற வருஷம் இந்த வருஷம். அப்புறம் ஒரு ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி ஒரு கிறிஸ்டியன் வேர்ல்டுக்குள்ளால் உண்டாகும். அதே மாதிரி மற்றவர்களை மாறி மாறி குறை சொல்கிறது குறைய ஆரம்பிக்கும். உண்மை கிறிஸ்தவர்கள் பொசிஷன் பண்ணப்படுவார்கள். குறை கூறுறவங்க சொல்லி கீழே போயிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்துட்டு உண்மையாக ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுறதுக்காக பாடுபடுறவங்க அப்படியே எழும்புகிற ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகிறது. அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய ஐடென்டிட்டியை ஆண்டவர் மாற்ற போகிறார். உங்கள் ஐடென்டிட்டி இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அடுத்த வருஷம் தொடங்கும்போது உங்களுடைய கம்ப்ளீட்டாக எல்லா டைமென்ஷன்லேயும் பெரிய சேஞ்சை நீங்கள் பார்க்க முடியும். ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஃபேமிலி லைஃப்லையாக இருக்கட்டும், உங்கள் பிளெஸிங்ஸ்லையாக இருக்கட்டும், உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃப்லையாக இருக்கட்டும், எல்லா எல்லைகளையும் ஆண்டவர் ஒரு பெரிய பெருக்கத்தை கொடுக்குறாரு. ரெஸ்ட்ரேஷனோடு சேர்ந்த ஒரு வளர்ச்சி, ஒரு பெருக்கம், ப்ராஸ்பர் உண்டாக போகிறது. நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில், நம்ம ஃபிசிக்கல் லைஃப்பில், ஃபினான்ஷியல் லைஃப்பில். ஃபிசிக்கலாக ஹெல்த்தியாக இல்லை, நான் சுகவீனமாக இருக்கிறேன், இல்லை என் பாடி ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வாலிப வயதின் அந்த பலனை ஆண்டவர் திரும்பி தருகிறார். கேட்குற ஒரு இதை ரிசீவ் பண்ணிக்கோங்க. அற்புதமான காரியங்கள் நடக்க போகிறது. சொந்த நிலங்கள் பர்ச்சேசிங் நிறைய நடக்க போகிறது. சொந்த வீடுகள் வாங்குறது, நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து சேரும். நீங்கள் தேடுறதில்ல, நீங்கள் ஆண்டவரை தேடும்போது இதெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்னு சொன்னது போல் இந்த காரியங்கள் உங்களை வந்து சேருறதை நீங்கள் பார்க்க முடியும். அதேமாதிரி குடும்பங்களுக்குள்ளால் இருக்கிற பிரச்சனைகளோடு இருக்கிற குடும்பங்களில் ஒரு நற்சீர் பொருந்துகிற அனுபவம் உண்டாகும். சமாதானம் பெருகும், சந்தோஷம் பெருகும். குடும்பமாக இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிற காரியங்கள் அதிகமாக உண்டாகும். அதேமாதிரி ஊழியங்களில் ஒரு பெரிய பெருக்கம் உண்டாகும். ஊழியம் செய்கிறவர்களே, உண்மையாக ஊழியம் செய்கிற ஊழியர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், இந்த வருஷம் உங்களுடைய வருஷம். உங்களை அழைத்த அழைப்பு என்ன என்பதை ஆண்டவர் நிரூபிக்கிற ஒரு இயராக இது இருக்க போகிறது. ஹல்லேலூயா. ஊழியர்களே, இது உங்களுடைய வருடம். உங்களுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறத, உங்கள் பக்கத்தில் இருந்து செய்கிறத சுற்றி இருக்கிற கண்கள் பார்க்க போகிறது. நம்ம ப்ரே பண்ணலாமா?
நன்றி அப்பா, உமக்கு நன்றி. நீர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஆமன்றும் ஆமேன் என்று நிறைவேற்றப் போகிறீங்களே நன்றி. நீர் பெரிய தேவன் என்பதை இந்த 2021 வருஷத்தில் உம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் விளங்க பண்ண போவதற்காக நன்றி. பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்கிறத நாங்கள் பார்க்க ஆசையாக ஆவலாக இருக்கிறோம் டாடி. அதை செய்ய போகிறீங்களே அதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். சமாதானம், சந்தோஷம், விடுதலைகள், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும் அப்பா. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு ஆண்டவர் செய்கிறத பார்க்குறதுக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டுருங்க. God bless you all.